ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமைனாலே சிக்கன் மட்டன் அது இதுன்னு நல்ல ஸ்பெஷலாக சாப்பாடெலாம் எல்லா வீட்லேயும் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து புரட்டாசி மாதங்கனால நிறைய பேர் வீட்டில் வந்து நான்வெஜ் செய்ய மாட்டாங்க, வெஜ்ஜு தான் சமைப்பாங்க. எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி வெஜ்ஜு தாங்க. சுரக்காய் சாம்பார் வைக்கிறாங்க. சரியா, எங்கள் மாடை பாருங்கள், இந்த நிற்கிது, இதுதாங்க அதோட வீடு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வாழை மரம் வச்சுருந்தீங்களக்கா, அது வந்து கொலை விட்டுருச்சா அப்படின்னு கேட்டீங்க. அப்படியே வாங்க வாழை மரத்தையும் பார்த்துலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கொலை விட்டுருக்கு. அப்புறம் இன்றைக்கி என்னென்ன வேலைன்னா இருக்குது அப்படின்னா, இந்த காட்டன் பார்த்தீங்களா, பனங்காய் இங்கே கொஞ்சம், அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இந்த சைடு அம்மி பக்கத்தில் கொஞ்சம் பனங்காய் கிடக்குது. அதெல்லாம் நாளைக்கு மேடு மெத்தி நாளைக்கு புதைச்சி வைக்கலான் இருக்கோம். அப்புறம் வந்து அம்மா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இவ்வளோ நேரமாக சமையல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆமாம், அன்றைக்கி கொஞ்சம் காட்டுக்கெலாம் போயிட்டு வந்து அம்மா தேங்காய் வைக்க போனாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் சாப்பாடு ஆக்கி முடிச்சிருக்காங்க. சாப்பாடு செஞ்சு எல்லாம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி சாப்பாடெல்லாம் செஞ்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி உள்ளே கொண்டு போயிட்டாங்க. இப்போ அம்மா இந்த சொன்னேன்ல சுரக்காய் சாம்பார், அதை வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்ந்து கலந்து வேக போட்டிருக்காங்க. முக்கால்வாசி பார்த்தா வெந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயமும் பூண்டு போட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிங்க சுரக்காய் சாம்பார் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு இந்த 2 பருப்பையும் போட்டுக்கோங்க. முக்கால் பதம் வெந்தோடனே வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் நாங்கள் வந்து என்னென்ன போடுறேன்னு வீடியோவில் கண்டினியூவாக பாருங்கள், சரியா? இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அலசி வச்சு சுரக்காவை போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி போட்டிருக்காங்க. தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றிருக்காங்க. இப்போ நான் அதை வந்து மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சிட்டேங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசால் பொடியெல்லாம் போட்டுட்டு தாளித்து விட்டுட்டோன்னா சூப்பரான சுரக்காய் சாம்பார் ரெடி. நான் உங்களுக்கு அது வெந்த பிறகு தாளிக்கும் போது காட்டுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எங்கள் மாடு பார்த்திங்களா, அழகாக வைக்கல் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நான் ஃபோனை கொண்டு வந்தோம்னான்னுட்டு யாருடா அது அப்படின்னு பார்க்குறது. நிறைய பேர் கேட்டிங்க, நீங்கள் வந்து சாதம் எதுலக்கா செய்வீங்க அப்படின்னு கேட்டிங்க. நாங்கள் வந்து பெரும்பாலும் சட்டியில் தாங்க சாதம் வந்து வடித்த சாதம் தான் செய்வோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் குக்கர்லாம் கிடையாது, அதனால் வடித்த சாதம் தான் செய்வோம். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டிங்க, விறகடுப்பில் சமைப்பீங்களா இல்லை ஸ்டவ் அடுப்பில் கேஸ் அடுப்பில் சமைப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்க. கேஸ் இருக்குங்க, ஆனால் வந்து மழை நேரம் இல்லை அவசரத்துக்கு அப்படின்னா தான் உள்ளே வைப்போம். இல்லைன்னா பெரும்பாலுமே நாங்கள் விறகடுப்பில் தான் சமைப்போம். விறகடுப்பில் சமைச்சா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் விறகடுப்பில் தான் சமைப்போம். ஓகே, அடுத்து வந்து ஏன் குக்கர் யூஸ் பண்ண மாட்டேங்கிங்க அப்படின்னு கேட்காங்க. எல்லாம் ஒரு பயந்தாங்க. இதுக்கெல்லாம் பயந்தா எப்படிக்கா அப்படின்னு கேட்கலாம். இல்லை, குக்கர் வந்து யூஸ் பண்ண தெரியும், ஆனால் பட் வந்து அது வந்து தண்ணி அளவு வந்து நம்ம தப்பாக ஊற்றிட்டோம் இல்லை தப்பாக எதுவும் பண்ணிட்டோம் அப்படின்னா வெடிச்சிடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் கொஞ்சம் எனக்கு பயம். நாங்கள் வந்து எப்போவுமே பெரும்பாலும் வந்து விறகடுப்பு தான் யூஸ் பண்ணி சமைப்போம். அப்புறம் வந்து அம்மிக்கு வந்து மசாலா அரைக்க இடிக்க அந்த மாதிரிக்கு அம்மி யூஸ் பண்ணிக்கிடுவோம். அப்புறம் வந்து மாவு அரைக்கலாம் ஆட்டு உரல் இருக்குது, அதுதான் யூஸ் பண்ணுவோம். பெரும்பாலும் எலக்ட்ரிக்கல் ஐட்டத்தை வந்து நாங்கள் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். ஓகேவா? சரி, நான் அப்போ வந்து பருப்பெல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் நான் சாம்பார் தாளிக்கும் போது எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? பாருங்கள், இந்த வைக்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு டியான் குட்டி. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நாங்கள் வச்சுருக்க சுரக்காய் சாம்பார் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் செம்மையாக இருக்கும். சாம்பார் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் சொல்கிற மாதிரி சாதம், இட்லி, தோசை எதுக்குனாலுமே நம்ம
சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்க, நான் விழாக்க கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? நம்ம போட்ட சொரக்காய், வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு 4 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் போட்டிருக்காங்க. இப்போ அது நல்லா கொதிச்சு பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். அப்போ நம்ம தாளித்து விட்டுட்டோம்னா முடிஞ்சிருச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ நம்ம தாளித்து விடுறாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்காங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் பண்ணுறீங்களாக்கா, அது எப்படி பண்ணீங்க, என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு அது தனியாக நாங்கள் மசாலா அரைக்கும் போது தனியாகவே ஒரு வீடியோவாக உங்களுக்கு எடுத்து போடுறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வெட்டி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை மட்டும் போட்டுக்கலாம். போட்டு தாளித்து இறக்கி ஊற்றிட்டோம்னா நம்ம சுவையான சொரக்காய் சாம்பார் ரெடிங்க. இதோடு நான் அந்த விழாக்கை முடிச்சுக்கிறேன். நம்ம உங்களுக்கு சாயந்தரம் ஈவினிங் விழாக்கு எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எடுக்கிறேங்க. ஓகேவா? இன்றைக்கி மார்னிங் விழாக்கு இதோடு நான் முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.